Hi guys, welcome to my channel. So, innaikku channel la enna paaka porom kettinga appadina oru PC build dhaan. So, indha PC vandu oru YouTube channel dhaan podu. So, andha YouTube channel pathinga appadina Valavan tutorial nu solittu andha YouTube channel oda link vandu keela description la koduthiruken. Edhukku andha YouTube channel la nama channel la innikku exclusive mention pannirukken appdi kettinga appadina. So, andha channel la nama YouTube channel la 50% of customers are in the ECM and Jerax Shop. So, if you have Photoshop, you can use Photoshop. So, if you have exclusive Photoshop design, you can use Photoshop visiting card design, Photoshop invitation design. You can use the content of exclusive channel. If you have Photoshop, you can subscribe to the channel. Subscribe to the channel. You can follow the channel. You can PC build ready. So, if you have a requirement, you can use 50K budget for the CPU. I am going to use the Photoshop Corel Draw page. So, we have a YouTube channel. So, Photoshop is in the Premiere Pro. We have a YouTube channel live. We have already a YouTube channel. We have editing fast. So, in that segment, we have a PC. So, we have a budget. We have a requirement. நாம Ryzen 5 3500 இது PC version 4.0 ல வர்க்க கூடிய ஒரு சூப்பரான பெர்ஃபெக்ட் CPU. சோ இது கிட்டத்தட்ட நீங்க இன்டெல்ல கம்பேர் பண்ண போறீங்க அப்படினா உங்களுக்கு i5 9th generation ஈக்குவல். ஆனா Ryzen series-ல பாத்தீங்க அப்படினா processing-ஓட performance இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். இது வந்து ஒரு 6 core 6 thread processor only CPU தான். இதல graphics-ஏ இருக்காது. ஏனா நம்ம graphics card தனியா கொண்டு வரோம். So, இன்னைக்கு நம்ம ஒரு யூஸ் பண்ணிருக்க processor பாத்தீங்க அப்படினா இது PC version 4.0. சோ அதனால bandwidth speed சூப்பரா இருக்கும். அதாவது சொல்ல போனா processor-ஓட performance. சோ ஒரு CPU-ல பாத்தீங்க அப்படினா processing performance-னு ஒன்று இருக்கு, RAM performance-னு ஒன்று இருக்கு, GPU performance-னு ஒன்று இருக்கு, memory performance-னு ஒன்று இருக்கு. சோ இதல இந்த நாலுக்கு எப்படி calculation ஆகும்னு கேட்டிங்க அப்படினா நீங்க editing-ஓ gaming-ஓ சோ இந்த மாதிரி applications-ஆ யூஸ் பண்றப்ப GPU-ஓட performance அதிகமா தேவைப்படும். So, if you look at this, in Photoshop or so, editing, you can process the files. So, if you do the rendering, you can process the process. So, if you look at this, you can use multiple applications. So, if you look at this, you can open 4 Chrome tab. So, you can run the Photoshop or the Premiere Pro. So, if you look at the other tabs, you can use RAM management performance. So, overall, we can save files in the background. So, we can save the files. So, this purpose is NVMe. So அந்த மாதிரி இந்த நாலையும் கால்குலேஷன் பண்ணி தான் ஒரு பிசியோட 퍼ஃபார்மன்ஸ். சோ இன்னைக்கு நம்ம அவருக்கு சாய்ஸ் பண்ணிருக்க processor பாத்தீங்க அப்படினா Ryzen 5 3500. சோ இது PC version 4.0 ல வர்க்க கூடிய ஒரு பெர்ஃபெக்ட் CPU. சோ இதுல graphics இருக்காது. சோ அதனால கண்டிப்பா graphics card தேவை இந்த processor-க்கு. வேற லெவல் 퍼ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான PC version 4.0 ல வர்க்க கூடிய ஒரு சூப்பரான பெர்ஃபெக்ட் CPU. சோ இந்த processor தான் சாய்ஸ் பண்ணிருக்கோம். ஏன் கேட்டிங்க அப்படினா அவருக்கு graphics அதிகமா நம்ம போட போறோம். So 4GB ல நல்ல ஹையர் கிராபிக்ஸ் கார்டு பிளான் பண்ணிருக்கோம். சோ 1050 Ti. சோ அதனால பாத்தீங்க அப்டினா processor-ல அதிகமா ஏத்த வேணும் சொல்லி processor-அ கம்மி பண்ணி சோ அதனால கிராபிக்ஸ் கார்டு அதிகமா வச்சிருக்கோம். ரெண்டாவது மதர்போர்டுமே கொஞ்சம் பெஸ்டா கொடுத்துறோம். சோ ஏனா அவர் தேவை 50K பட்ஜெட்ல நம்ம கம்ப்ளீட் எல்லாத்தையும் முடிக்கணும். சோ அவர் சாய்ஸ் பண்ணிக்க processor தான் Ryzen 5 3500. இது ஒரு PC version 4.0 க்கு கூட bandwidth speed சூப்பரா இருக்கும். சோ processor நம்ம சாய்ஸ் பண்ணியாச்சு. சோ ரெண்டாவது மதர்போர்டு. சோ மதர்போர்டுன் வரையில இதுக்கு நம்ம 300 சீரிஸ் மதர்போர்டு போறோம். போதுமானதுதான் 400 சீரிஸ் 500 சீரிஸ் நம்ம மதர்போர்டு பிளான் பண்றோம் அப்படினா பட்ஜெட் வைஸா கூடிட்டே போவோம். ஏன்னா இந்த மதர்போர்டோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா 5000 5500 ரூபாய் வரைக்கும் தான். சோ 5500 மதிப்புள்ள ஒரு பட்ஜெட்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பெஸ்ட் மதர்போர்டுனே சொல்லலாம் இது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா கேமிங்கினே டெடிகேட்டட் மதர்போர்டு. ரெண்டாவது இந்த மதர்போர்டுல பாத்தீங்க அப்படின்னா மேல லேயர்லயே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்டி மாஸ்டர் கோட்டிங் அப்படின்றத மதர்போர்டுல ஒரு லேயர் பண்ணிருப்பாங்க. சோ இது எதுக்கு அப்படிங்கறீங்கன்னா டஸ்ட் ஒட்டாம இருக்கிறதுக்கும், சப்போஸ் வாட்டர் ஏதா டிராப் ஆச்சு அப்படின்னா மதர்போர்டுல இல்லாம டக்குன்னு கீழே இறங்கி வரதுக்கும், இந்த மாதிரி பர்பஸ்லயே ஒரு லேயர் போட்டிருப்பாங்க இந்த மதர்போர்டுல. சோ அதனால இந்த மதர்போர்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்டான மதர்போர்டு கேமிங்க்கு.
ஏன்னா இந்த மதர் போர்டை பத்தி நம்ம லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ விஆர் ஹெட்செட் சப்போர்ட் உள்ளது, ஒரு பெர்ஃபெக்டான மதர் போர்டு, ஏன்னா பட்ஜெட் செக்மெண்ட்டை ஒரு சூப்பரான மதர் போர்டு. இந்த 3500க்கு இந்த மதர் போர்டு போதும் அளவு தான். ஸோ அதனால நம்ம இந்த மதர் போர்டை சூஸ் பண்ணியிருக்கோம். ASUS-ஓட EXA320M ஒரு பெர்ஃபெக்ட் கேமிங் மதர் போர்டு. இதில் டிஃபால்ட்டாக 4 ரேம் ஃபிளாட் வருது. ஃபியூச்சரை பொறுத்த வரைக்கும் இப்போ கஸ்டமருக்கு டிஃபால்ட்டாக 1 16GB கேமிங் ரேம் போடுறோம். ஸோ எக்ஸ்க்ளூசிவாக கேமிங் ரேம் போடுறோம், 16GB DDR4 3200 MHz. கஸ்டமர் ஃபீச்சர் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிஸ்னஸ் டெவலப் பண்ண டக்குன்னு ஆஃபரில் இன்னொரு 16GB ரேம், அப்படியே இன்னொரு 16GB ரேம், இன்னொரு 16GB, இந்த மாதிரி 64GB ரேம். ஸோ நம்ம இப்போ செஞ்சு கொடுக்கக்கூடிய காம்பனன்ட்ஸ்க்கு அவர் எதையுமே ஆட் பண்ண அவசியம் இல்லை. இப்போ நம்ம 16GB ரேம் போட்டிருக்கோம், இன்னொரு 1 மந்த்தோ 2 மந்த்தோ கழிச்சு இன்னொரு 16GB ரேம் மட்டும் போட்டாலே போதும், 32GB ரேம்க்கே வேற லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம். ஃபியூச்சரில் வேணும் அப்படின்னா இன்னொரு 32GB போட்டுக்கலாம். ஸோ ரேம் அதிகமாக இருக்க அதிகமாக இருக்க சிஸ்டம் ஸ்பீடாக இருக்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா, ரேம் அதிகமாக இருக்க அதிகமாக இருக்க நீங்கள் உங்களோட டேப்ஸை நிறைய ஓப்பன் பண்ணி மல்டி பர்பஸ் ஒர்க் பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் 16GB ரேம் போடுறீங்க, ஒரு 4 டேப் 5 டேப்ல ஓப்பன் பண்ணி, ஒரு சைடு ஃபோட்டோஷாப், ஒரு சைடு எம்எஸ் ஆஃபீஸ், ஸோ ஒரு சைடு எடிட்டிங் ரெண்டரிங், ஸோ இன்னொரு சைடு யூடியூப் வீடியோஸ், ஸோ இன்னொரு சைடு மெயில் செக் பண்ணுறது, இந்த மாதிரி 5-6 டேப் ஓப்பன் பண்ணி ஒரு 16GB பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, இது 32GB போட்டிங்க அப்படின்னா இன்னொரு 5-6 டேப்பாக ஸ்பீடாக ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி ரேம் அதிகமாக அதிகமாக உங்களோட மல்டிபிள் ஒர்க்கை நீங்கள் பிசியில் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ அதுக்கு தான் ரேமை நம்ம அதிகப்படுத்துறது, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ நம்ம போர்டு ப்ராசர் ரேம் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கடுத்து நம்மளோட சிலிக்கான் பவர் சூப்பர் ஸ்டார் என்விஎம்இ 512GB Gen3 ஹை ஸ்பீட் என்விஎம்இ. ஸோ 512GB என்விஎம்இ தான் நம்ம இது கொண்டு வந்திருக்கோம். கஸ்டமர் ஃபியூச்சரில் வேணும் அப்படின்னா இன்னும் 2 ஹார்ட் டிஸ்க் போட்டுக்கலாம், இன்னும் 2 SSD போட்டுக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் SMPS-லையும் பவர் கனெக்ட் இருக்கு, கேபினெட்லையுமே இடம் இருக்கு, மதர் போர்ட்லையுமே ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் ஃபியூச்சரில் உங்கள் ஸ்டோரேஜுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறது. ஸோ கஸ்டமர் அதுக்கடுத்து ஃபியூச்சரில் அவங்க ஆட் பண்ண போகிறது ரேம். கண்டிப்பாக இன்னொரு 1 ஆர் 2 மந்த் கழிச்சு இன்னொரு 16GB ரேம் மட்டும் ஆட் பண்ணால் போதும், தாறுமாறான பெர்ஃபார்மன்ஸ் அதில் கிடைக்கும், அவர் எதிர்பார்த்த ரிசல்ட்டை விட அதிகமான பெர்ஃபார்மன்ஸ் இதில் கிடைக்கும். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் பெரிய ஹைலைட் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு தான். அதாவது ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு பட்ஜெட் செக்மெண்ட்டில் இருக்கணும், ஓவராலாக எல்லா கேம்ஸுமே சப்போர்ட் ஆகணும். ஆஃப்டர் எஃபெக்ட், அதாவது நார்மலாக ப்ரொஃபஷனலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ப்ரீமியர் ப்ரோ, ஆஃப்டர் எஃபெக்ட், ஸோ ரெண்டரிங், VFX, 3D Max, இந்த மாதிரி ஓவராலாக எல்லா சாஃப்ட்வேரும் சப்போர்ட் ஆகணும், ஓவராலாக எல்லா கேம்ஸும் சப்போர்ட் ஆகணும். ஸோ ஒரு மிட் ரேஞ்சில் ஒரு டீசென்டான கிராஃபிக்ஸ் கார்டு அப்படின்னா இந்த 1050 Ti ரியல் ஃபேனர் ஓடக்கூடிய ஒரு OC எடிஷன் கிராஃபிக்ஸ் கார்டு. இது வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ இந்த பில்டுக்கு நம்ம இந்த கிராஃபிக்ஸ் கார்டு தான் சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கிராஃபிக்ஸ் கார்டோட 4K நீங்கள் வீடியோ எடிட்டிங் பண்ணலாம் தாராளமாக, 4K மானிட்டரி டிவிஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ என்விடியா G-Sync சப்போர்ட் இருக்கு. ஸோ நீங்கள் ஃபியூச்சரில் என்விடியா G-Sync மானிட்டர் பர்ச்சேஸ் பண்ணாலுமே நீங்கள் என்விடியா G-Sync மூலமா, என்விடியா G-Syncல நீங்கள் கேமிங் விளாண்டிங்கன்னா அதோட பெர்ஃபார்மன்ஸை வேற, ஏன்னா ஆல்ரெடி நான் என்விடியா G-Sync தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் மானிட்டர். ஸோ அதோட டீட்டெயில் எக்ஸ்பிளேஷன் நான் எக்ஸ்க்ளூசிவாக டீட்டெயிலாக காமிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி மல்டிபிளாக பக்காவான ஒரு சூப்பரான கிராஃபிக்ஸ் கார்டு, 4GB VRAM-ஓட வரக்கூடியது, இந்த பில்டுக்கு நம்ம இந்த கிராஃபிக்ஸ் கார்டு சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிசிக்கு மெயின் தேவை போர்டு, ப்ராசர், ரேம், ஹார்ட் டிஸ்க். ஸோ இப்போ ஹார்ட் டிஸ்க் தான் என்விஎம்இன்றது கொண்டு வந்துட்டோம். ஸோ அதுக்கடுத்து நம்ம ப்ராசர் வந்து CPU யூஸ் பண்ணிக்கலாம், கிராஃபிக்ஸ் கார்டு அவசியம் தேவை. கிராஃபிக்ஸ் கார்டு தரமான கிராஃபிக்ஸ் கார்டுனால 1050 Ti OC எடிஷன் டியூல் ஃபேனோட போட்டிருக்கோம். ஸோ ஓவரால் அது முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கடுத்து SMPS, நம்ம SMPS-னு வர்றப்ப இந்த சில்வர் ஸ்டோன் SMPS, இது ஒரு 8-bit சர்டிஃபைட் SMPS, 24x7 சப்போர்ட் SMPS. இந்த SMPS மினிமம் ஒரு 200 பேர்த்துக்கு போட்டிருப்போம், மினிமம் 200 பேர்த்துக்கு போட்டிருப்போம், அதுக்கான பக்கா டேட்டா நம்மள இருக்கு. திட்டத்திட்ட 1.5 வருஷத்துக்கு மேல இதை நம்ம செல் அவுட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் சாம்பிள் கூட ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது, அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான சூப்பர் SMPS சில்வர் ஸ்டோனோட. அதாவது நம்ம வந்து குவாலிட்டி மட்டும் பார்க்க மாட்டோம், குவாலிட்டியாவும் இருக்கணும், வேல்யூ ஃபார் மணியாவும் இருக்கணும். இந்த 600 வாட்ஸ் SMPS பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3000 ரூபாய் பட்ஜெட்டு, 80+ சர்டிஃபைட்ல 600 வாட்ஸ்ல 24x7 வரக்கூடிய ஒரு SMPS-ல 3000K பட்ஜெட்ல இது ஒரு சூப்பரான SMPS வித் 3 இயர்ஸ் வாரண்டியோட. ஸோ அதனால இந்த SMPS சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கடுத்து கேபினெட்டு, பார்க்கவும் அழகா இருக்கணும், டீசெண்டாகவும் இருக்கணும், நிறைய RGB லைட்டிங் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்குனே உள்ள கேபினெட் தான் இந்த ஃபாக்ஸினோட டைட்டானியம் கேபினெட்டு, ஒரு டீசென்ட்டான லுக்கு. ஏன்னா ஆல்ரெடி ட்ரேடிங் செட்டப்புக்கே ஒரு 7-8 பேருக்கு இந்த மாதிரி தான் இந்த கேபினெட் தான் போட்டு கொடுத்துருப்போம், எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இன்றைக்கி இந்த கேபினெட் சூஸ் பண்ணிருக்கோம். இப்போ வாங்க பிசியை கஸ்டமருக்கு அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடும்.
பிசி பில் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இப்போ என்ன நடக்கும், நேராக உள்ளே போகும், ஃபஸ்ட்டு ப்ராப்பராக லேட்டஸ்டான பயாஸ் வெர்ஷனை அப்டேட் பண்ணுவாங்க, செகண்டு பயாஸில் போய் சில பல செட்டிங்ஸ்லாம் பண்ணுவோம், ஸோ தேர்டு விண்டோ ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணுவோம், ஸோ ஃபோர்த்து பேசிக் சாஃப்ட்வேர்ஸ். ஸோ இந்த கஸ்டமர்ஸ்க்கு என்னென்ன பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் ஏற்ற போகிறோம் அப்படின்னா, ஓரளவு எல்லாத்துக்கும் ஏற்றது தான், எம்எஸ் ஆஃபீஸ், ஃபோட்டோஷாப். ஃபோட்டோஷாப்பில் இப்போ எல்லாத்துக்குமே லேட்டஸ்ட் சிஎஸ் 6 தான் ஏற்றிக்கிட்டு இருக்கோம், ப்ரீமியர் ப்ரோ 2022. ஸோ விஎல்சி, விண்ட்ராரு, ஆர்கோபோட்ரேட்ரு, ஸோ இந்த மாதிரி தேவையான எல்லா பேசிக் சாஃப்ட்வேர்ஸும் ஏற்றிடுவோம். ஸோ அதுக்கடுத்து என்ன ஆகும், பேக்கிங் டிவிஷனுக்கு போகும், ஸோ பக்காவாக பேக் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கடுத்து டெலிவரி டிபார்ட்மெண்ட்டுக்கு போகும். பிசி பார்ட்ஸ் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் டெலிவரின்னு வரும். ஸோ தமிழ்நாடு பாண்டிச்சேரி கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வித்தின் 42 ஒர்க்கிங் ஹவர்ஸில் டெலிவரி ஆயிரும். ஸோ நீங்கள் டெலிவரி ஆன உடனே ஓப்பன் பண்ணி ஆன் பண்ணி ஒர்க் பண்ணுறது மட்டும்தான் வேலை. ஸோ இப்போ வாங்க பிசியை நம்ம ஓஎஸ்லாம் இன்ஸ்டால் பண்ணி அதோட ஷார்ட்ஸையும் பார்த்துருவோம். ஸோ அதுக்கடுத்து கஸ்டமரோட ஃபீட்பேக்கையும் உள்ள நான் இன்டிகிரேட் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களுக்கும் பிசி பில் பண்ண நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட பயமும் தயக்கமும் இல்லாமல் என்ஆர்இ போட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பிசி பில்ட் கிட்டு நம்ம சைட்லையும் இருக்குது. இல்லை உங்களோட பட்ஜெட் என்ன, உங்களோட ரெக்யர்மெண்ட் என்ன, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கொட்டேஷனை வாங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இதோட ஒரு பெட்டரான சூப்பரான விஷயம் சந்திப்போம். பாய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமருக்கு பிசி பில்டு பக்காவாக எல்லாமே முடிஞ்சு. ஸோ இப்போ கஸ்டமருக்கு பேக்கிங் ஆகி ரெடி ஆகி கிளம்புது. ஸோ இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரைசன் 5 3500, ஒரு 6 Core 6 Thread வரக்கூடிய ஒரு பெர்ஃபெக்ட் சிபியு, ஒரு 16 GB 3200 MHz கேமிங் ரேமு, இன்னும் 3 RAM ஸ்லாட் இருக்குது, வேணும் அப்படின்னா ஃபியூச்சர் அப்டேட் பண்ணிக்கலாம். ஒரு 4 GB VRAM வரக்கூடிய ஒரு 1050 Ti டுயல் ஃபேனோட வரக்கூடிய ஒரு ஓசி எடிஷன் கிராஃபிக்ஸ் கார்டு, சில்வர்ஸோட 600 SMPS, Gen 3 ஹைஸ்பீட் NVMe 512 GB. ஸோ கஸ்டமருக்கு இங்கே பக்காவாக எல்லாவுக்கும் முடிஞ்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 3500 16 GB ரேமு. ஸோ கஸ்டமர் இன்னொரு 16 GB ரேம் மட்டும் போட்டாங்கன்னா போதும், பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஸோ ரெண்டாவது கஸ்டமருக்கு விண்டோஸு, எம்எஸ் ஆஃபீஸு, ஃபோட்டோஷாப் CS6, ப்ரீமியர் ப்ரோ 2022, கம்ப்யூட்டர் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணிடுச்சு. பேக்கிங்காக கஸ்டமர் பேரும், கஸ்டமர் ஆன் பண்ணோன்னா ஒர்க் பண்ணுறது மட்டும் தான் வேலை. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிசி பில் ரெக்யர்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் வாட்ச் பண்ணுங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனோட வாட்ஸ்அப் நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.